Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இத பத்தி வீடியோல பார்க்க போறோம்னா ஒவ்வொரு வாரமும் வீடியோ எடிட்டிங் எப்படி பண்றதுன்றத பாப்போம். அதனால இந்த வீடியோனோட முழுசா பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்றது தெளிவா கேளுங்க. ஓகேங்களா? फ्रेंड्स இது பாத்தீங்கன்னா பிறந்தநாள் எடிட்டிங் ஒவ்வொரு வீட்ல எல்லாருக்குமே பிறந்தநாள் வரும். சொந்த பந்தகாரங்களுக்கு அண்ணன் தம்பி சித்தப்பன் எல்லாருக்குமே பிறந்தநாள் வரும். இப்போ எல்லாமே நியூ ட்ரிக் போட்டோ வச்சு எடிட்டிங் பண்றது தான். சோ அதனால தான் நிறைய பேர் கேக்குறது நியூ ட்ரிக்கா நிறைய போட்டுக்கிட்டே இருங்க. பிறந்தநாளுக்கு எப்படி விஷ் பண்றது உங்களுக்கு தெரியல. போட்டோ வச்சு எப்படி எடிட்டிங் பண்றது தெரியலன்னு கமெண்ட் நிறைய பேர் கேக்குற விஷயம் இதுதான் फ्रेंड्स. ஓகே फ्रेंड्स இந்த வீடியோ எது பத்தின்றது உங்களுக்கு நல்லாவே இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல நீங்க டவுன்லோட் பண்ணனும். டவுன்லோட் பண்ணிட்டு கேன் மாஸ்டர்ல போய் வர்க் பண்ணனும். அது மட்டும் இல்ல வர கமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா சோ எங்க அண்ணனுக்கு பிறந்தநாள் வருது எங்க தம்பிக்கு பிறந்தநாள் வருது. சோ நீங்க நார்மலா போடாம எங்க ஊர்ல நாங்க தான் ராஜா 100 ஆண்டு நல்லா வாழ்க. சோ அதெல்லாம் நிறைய சொல்லுங்க फ्रेंड्स. அது எல்லாமே நீங்க எடிட்டிங் பண்ணி நல்லா பக்காவா போடுங்க. நாங்க போட்டோ மட்டும் செட் பண்ணி எனக்கு பிடிச்ச சாங்ஸ் நாங்க செட் பண்ணிக்கிறேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. சோ ஓகே அவங்க சொன்னது எல்லாமே நியூ ட்ரிக் நல்லா சூப்பராவே இருந்தது. சோ ஓகே நான் கண்டிப்பா பண்ணி போறேன்னு நிறைய பேர் கிட்ட சொல்லியிருந்தேன். சோ அதனால தான் வீடியோ நான் பண்ணி போட்டேன் फ्रेंड्स. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதுக்கு நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா அப்பதான் உங்க வீடியோவை வச்சு போட்டோ எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுவாங்க. அதுக்கோசரம் நான் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஏன்னா நம்ம பிறந்த நாள் நம்மளே எடிட்டிங் பண்ணி போட முடியாது இல்லையா? சோ அதனால தான் மத்தவங்க ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுடைய பிறந்த நாளுக்கு வரும்போது எடிட்டிங் பண்ணி போடுவாங்க. அவங்களும் கத்துப்பாங்க. ஓகே फ्रेंड्स இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகே பை. நெக்ஸ்ட் வீடியோ யார் பத்தி போடணும்னு சொல்லுங்க.